பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்குமா? இந்த காரியம் நடக்குமா? ஆண்டவர் இந்த காரியத்தெல்லாம் செய்து முடித்து தருவாரா என்ற எண்ணம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். லூக்கா 18ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். அதாவது சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வேன் என்பதாக வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லும் பொழுது ஜெபத்தை குறித்து பேசுகிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஓமையை ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். நம்மை ஜெபிக்கிறோம். ஆண்டவர் சில சமயத்தில் அமைதியா இருப்பதை போல தெரியும். என்ன ஆண்டவர் பதில் தர மாட்டேங்கிறாரு? ஆண்டவர் இந்த காரியத்துல சும்மாவே இருக்கிறார். எவ்வளவு நாம ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், திரும்ப திரும்ப ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த காரியத்தில் ஏன் அமைதியா இருக்கிறார்? அது நமக்கு ஒரு சோர்வை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். அதனால இயேசு சொல்லுகிறார், நீங்க சோர்ந்து போகாம எப்பவுமே ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபத்திற்கு ஏற்ற வேளையில பதில் வரும். அது சீக்கிரத்திலே வரும் என்பதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் தேவன் நீடிய பொறுமையா இருந்து பதில் தருவாராம். நமக்கு எப்பவுமே அவசரம், உடனே நடந்தணும், உடனே காரியம் முடிஞ்சிடணும்னு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. பொறுமையா நீடிய பொறுமையா இருந்து ஏற்ற வேளையில அவர் பதில் கொடுத்து நம்மை மகிழ பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு நீதியை விளங்க பண்ணுவார். உங்க காரியத்தில் அற்புதம் செய்வார். சீக்கிரத்தில் அற்புதம் நடப்பதை நீங்க காண்பீங்க. இந்த மாதத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். விசுவாசிங்க. உங்களுடைய படிப்பின் காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், பிசினஸ் காரியமா இருக்கலாம், ஒரு வழக்கு காரியமா இருக்கலாம், வீடு கட்டுகிற காரியமா இருக்கலாம். எந்த காரியத்துல இதுவரைக்கும் நீங்க ஜெபித்து வந்தீங்களோ அதற்கு தேவன் பதில் கொடுத்து உங்களுடைய நியாயத்தை விளங்க பண்ண போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? தகப்பனே, சீக்கிரத்திலே நியாயம் செய்கிற தேவன் நீர். இரவும் பகலும் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர். சீக்கிரத்தில் எங்களுக்கு நியாயம் செய்து மகிழ்விக்க போகிறதற்காக நன்றி. இந்த பிள்ளைகள் எதற்காக ஜெபிக்கிறார்களோ அதில் ஒரு அற்புதத்தை செய்து அவளை மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.